வெல்கம் டு தன்யாஸ் கிளாசிக் கிச்சன் அண்ட் கிராஃப்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுக்கு மிளகு திப்பிலி குழம்பு. வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்துடலாம். சுக்கு, திப்பிலி, மிளகு, வரக்கொத்தமல்லி, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, ஒரு 1.5 டீஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு 3 வரமிளகா, ஒரு டீஸ்பூன் பச்சை அரிசி. ஃபஸ்ட்டு சுக்கை போட்டு வறுத்துக்கலாம். அதோடைய திப்பிலியும் போட்டு வறுத்துக்கலாம். சுக்கு இப்படியே வறுபடாது, அதனால் நான் சுக்கை உடச்சிக்கிறேன். உடச்சி போட்டேன். இப்போ வறுபட்டுருக்குது. இப்போ இது வறுபட்ட உடனே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு, துவரம்பருப்பு, கொத்தமல்லி எல்லாத்தையும் அதோட சேர்த்து போட்டு வறுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியும் போட்டு வறுத்துடலாம். ஃபஸ்ட்டு அரிசியை போட்டோம்னா ரொம்ப பொரிஞ்சு போயிடும். அதனால் புளி ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். வறுபட்டுருச்சு, அதை எடுத்துட்டேன். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும், அதனால் நல்லெண்ணெய் விடுறேன். கொஞ்சம் உண்டுன்னு நல்லெண்ணெய் விடணும். காயட்டும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு, ஜீரகம், 2 வெந்தயம், பெருங்காயம் போட்டுடலாம். அது பொரியட்டும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை உரித்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டு வதக்கிக்கலாம். கருவேப்பிலையும் அந்த எண்ணெயிலே போட்டுடலாம். கருவேப்பிலையும் வறுபட்டுச்சுன்னா நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு வதங்கிடுச்சு. மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுடலாம். இது நல்லா வதங்கட்டும். நம்ம வறுத்து வச்சுருக்கிறத மிக்சியில் போட்டிருக்கேன். அதையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம் வாங்க. வெங்காயம், பூண்டு வதங்கிருச்சு. இதையும் பொடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிறத இந்த எண்ணெயிலே போட்டுடலாம். அதை திருப்பி எண்ணெயிலே வதக்கின மாதிரி ஆகிடும். அதனால தான் இப்போ நான் இதில் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் மீத்துறேன். புளியை ஊற்றிட்டு உப்பை போட்டுட்டு கொஞ்சோண்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு. அப்படி கரெக்டாக இருந்ததுன்னா விட்டுடலாம். இல்லை காரம் பத்தலைன்னா இந்த பொடியை போட்டுக்கலாம். எல்லா பொடியும் போட்டுட்டோம்னா ரொம்ப காரம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அதனால தான் இப்படி கொஞ்சம் மீத்தியிருக்கேன். புளியை இதோட விட்டுறலாம். புளி விட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். போட்ட பொடி, வெங்காயம், பூண்டு எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி. இந்த குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி இருக்கிறதுனால சளி, இருமலெல்லாம் கேட்கும், உடம்பு வலியும் கேட்கும். மந்த்லி 2 நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா சுட சுட சாதத்தில் போட்டு எண்ணெயோ நெய்யோ விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு உப்பு உரப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். புளி கொஞ்சம் தூக்கலாக இருக்குது, அதனால் இன்னும் கொஞ்சம் காரம் தேவையாக இருக்குது. பொடி பண்ணி வச்சுருக்கிறதுல திருப்பி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. பூண்டு, வெங்காயம் எல்லாம் வெந்துருச்சு. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். செஞ்சு பாருங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.